Thirumalai, what is this? This is a square. Square-க்கு எத்தனை sides-டா இருக்கு? 4 sides. What is this, Dakshana? This is a rectangle. Okay, what is this, Ritika? This is a triangle. This is a triangle. Triangle-க்கு எத்தனை edges இருக்கு பாருங்க? 3 edges. Very good. What is this, Vedesh? This is a circle. Circle. Circle-க்கு எத்தனை corners இருக்கு பாருங்க? Yes, உங்களுக்கு என்னடா எனக்கு மூளை. ஏய், சர்க்கிளுக்கு எத்தனை கார்னர்ஸ் இருக்குன்னு கேட்டேன்டா. எதுக்குடா எனக்கு மூளை இருக்கான்னு கேட்டு நீ என்ன என்னடா கார்னருக்கு? ஓ புரியுது. ஓ கார்னருக்கு தமிழ்ல மூளை, அதனால